இயற்கை இசை பாடும் குயில் ஓசை கேட்க இதம் தரும் குளிர் காட்சி பெற இன்பம் பயக்கும் வாழ்வு அடைய இயற்கை சோலையில் வாழ்க. தினம்தோறும் காணும் அழகு ஓவியம் இயற்கை. இவ்வுலகையே வியக்க வைக்கிறது உன் அழகு. புல்வெளி மேல் படர்ந்திருக்கும் பனி துளிகள் அழகு. சில்லென்று தூரும் மலைச்சாரல் அழகு. மரங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பாடும் இன்னிசை அழகு. மழை காலங்களில் மாலையில் வரும் வானவில் அழகு. வண்ண வண்ணங்களாய் பூக்கும் பூக்கள் அழகு என்று வர்ணித்து கொண்டே போகலாம் இயற்கை அன்னையை. ஒரு குடும்ப தலைவன் வீழ்ந்தால் அந்த குடும்பம் மட்டுமே பாதிக்கும். ஒரு மரம் வீழ்ந்தால் பல தலைமுறைகள் பாதிக்கும் என்று கூறி விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.